காஃப் சிரப் குடிக்கிறதுனால குழந்தைங்க அதிகமா தூங்குறாங்கன்னு நினைக்காது யோசிச்சிருக்கீங்களா? காஃப் சிரப்ல அனஸ்தட்டிக் ஏஜென்ட் இருக்கிறதுனால த்ரோட்ல இருக்கிற நர்வ்ஸ் எல்லாமே மறுத்து போய் குழந்தைங்க தூங்குறாங்க. ஏன் குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்தப்ப நான் காஃப் சிரப்பை தேடி போகாம ஹெர்பல்ல என்ன கொடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிச்சேன். இனி காஃப் சிரப் வாங்கும்போது அதுல அனஸ்தட்டிக் ஏஜென்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த பாட்டில பாருங்க. ஸோ இனிமே இந்த ப்ராப்ளம்க்கு பால்ல மிளகு, பனங்கல்கண்டு, மஞ்சத்தூள் போட்டு கொடுங்க. எல்லா ஹெர்ப்ஸும் போட்டு ஆவி பிடிக்க ட்ரை பண்ணலாமா அப்படின்னு பாருங்க. குழந்தைங்க இரும ஆரம்பிச்சதும் டெம்பரரியா காஃப் சிரப் கொடுக்கறத விட்டுட்டு பெர்மனண்டா ஹெர்பல் சொல்யூஷனை தேடி போங்க. 1000 ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. தேங்க்யூ.